நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா கொல்லிமலையினுடைய 70 பெண்டுகள், அதாவது கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லக்கூடிய 70 கொண்டை ஊசி வளைவுகள் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறப்போ, நம்முடைய சோஷியல் மீடியாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக வலைதளங்களில் நம்ம தமிழ்வலம் சேனல் வந்து வலம் வந்துட்டுருக்கு. அதற்கான லிங்க்ஸும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொல்லிமலை போகலை அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட், ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஆர்வப்படுவீங்க. நம்மளும் ஒரு நாள் கொல்லிமலை போகலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு க்ரியேட் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராவலாக தான் எனக்கு அமைஞ்சுது. நாங்கள் வந்து பைக்கில் தான் போனோம். பைக்கில் போகும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப காற்று, செம்ம காற்று. அது இல்லாமல் ட்ராவல் அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப அந்த இடம் பிடிச்சிச்சு. கிளைமேட் ரொம்ப சிலன்னு காற்று அடிக்குது, ஆனால் வெயில் அடிக்குது. வெயில் வந்து நல்லாவே அடிக்குது, ஆனால் எங்கள் மேலே எனக்கு தெரியல. எங்களுக்கு அந்தளவுக்கு காற்று இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தடவை வந்தப்போ பார்த்திங்கன்னா மூங்கில் மரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி மழை இல்லாமல் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை பார்க்க போனோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. மரம்லாம் நல்லா பச்சை பசேர்னு செழிப்பாக இருக்குது. நம்ம இப்போ வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு பெண்டு. இந்த ஃபஸ்ட்டு பெண்ட்லேருந்து நம்மளுடைய பயணம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு பெண்டுகளுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அக்யூரேட்டாக அப்படியே டிசைன் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நாங்களே பின்னாடி உட்காந்து போகிற எனக்கே ரொம்ப பயமாகிடுச்சு. ஏன்னா முன்னாடி உட்காந்து போகிறவருக்கு வண்டி சரியாக ஓட்ட தெரியாது. ஹில் ஸ்டேஷனில் வண்டி சரியாக ஓட்ட தெரியாது. ஸோ அதனால் எனக்கே ரொம்ப பயமாகிடுச்சு. அதே சமயம் பார்த்திங்கன்னா கொல்லிமலையை பொறுத்த வரைக்கும் இயற்கை வளங்கள், மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கொல்லிமலைக்கு கொல்லிப்பாவை அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம அந்த 70 பெண்டனாவை நம்ம பார்த்தாகணும், கொல்லிமலைக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 70 பெண்டை நான் உங்களுக்கு வீடியோ அமைச்சிருக்கேன். அது இல்லாமல் பர்டிகுலராக அந்த 34வது பெண்டில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் இருக்குது பாருங்கள், செமையாக இருக்கும். இன்சிடெண்ட்னால் என்னென்னா, ஒரு 34வது பெண்டில் பஸ் வந்து எங்களை வந்து இடிச்சிருக்கோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நாங்கள் டக்குன்னு கிராஸ் பண்ணி வந்துட்டோம். அந்த வீடியோ இதில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்களும் பாருங்கள். கொல்லிமலையில் நம்ம வரணும் அப்படின்னா, நம்ம நாமக்கல் சைட்லேருந்து வரணும் அப்படின்னா காலப்பநாயக்கன்பட்டியிலேருந்து நம்ம கொல்லிமலை ரூட்டு தனியாகவே இருக்குது. அது வழியாக நம்ம உள்ளார வரலாம். இல்லை நீங்கள் ராசிபுரம் சைடுன்னு வரணும் அப்படின்னா ராசிபுரம், வேலுக்குறிச்சி, காலப்பநாயக்கன்பட்டி வந்து நீங்கள் உள்ளார நீங்கள் கொல்லிமலைக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே நீங்கள் சந்திக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காரவள்ளி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு தான். அந்த காரவள்ளி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டில் தான் நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷன், அதாவது மேலே வந்து நீங்கள் ஏறுவீங்க. இங்கே உள்ள பேர்கள், இந்த மலையில் இருக்கிற பேர்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டானா சோளக்காடு, செம்மேடு, வாழவந்தி, இது மாதிரி பேர்லாம் நிறைய இருந்துச்சு. நான் எனக்கே ஃபஸ்ட்டு தடவை கேட்குறப்ப எனக்கு என்னடா இதெல்லாம், இது மாதிரிலாம் பேர் இருக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு புதுசாக இருந்துச்சு. நம்ம பாரம்பரியத்தை அவங்க வந்து ரொம்ப கைக்குள்ளேயே வச்சுருக்காங்க. நம்மலாம் பாரம்பரியத்தை ரொம்ப விட்டு விலகி வந்துட்டோம். ஆனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாரம்பரியத்தை அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆனால் அந்த ட்ராவல் எனக்கு. இந்த ஒவ்வொரு லாரியும் கிராஸ் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ஏன்னா வண்டி ஓட்டுறது வண்டி ஓட்ட தெரியாதவர் இல்லை, வண்டி ஹில் ஸ்டேஷன் ஏற தெரியாதவரை நான் நம்பி உட்காந்துட்ருக்கேன். அவரை நீங்கள் வண்டி திரும்புகிறப்ப நீங்கள் மிரரில் கூட பார்க்கலாம் அவரோட மூஞ்சை. அதாவது ஒலி எழுப்புவோம் அப்படிங்கிற இடத்துல அண்ணன் ரொம்பவே சவுண்டு ஓவராக அடித்தார். அதனால தான் நான் மியூட் பண்ணிட்டேன் இந்த வீடியோக்கு வாய்ஸு. ஏன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இது இத்தனாவது பெண்டு, இது 8வது கொண்டை ஊசி வளைவு, இது 54வது கொண்டை ஊசி வளைவு, இது 22வது கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா நம்ம நின்று அந்த இடத்துல நின்று வீடியோ எடுத்து கிளம்புற அளவுக்கு நமக்கு டைமிங் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். ரன்னிங்லேயே நாங்கள் வீடியோ எடுத்தோம். ஆக்சுவலாக இந்த டர்னிங் பாயிண்ட் வீடியோ இந்த டர்னிங்கோட வீடியோ நான் எடுக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. சரி, உங்களுக்கு நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஃபுட்டேஜை நான் எடுத்தேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அப்புறம் இந்த வீடியோ எடுத்துகிட்டு நம்ம கொல்லிமலைக்கு மேலே போகிறோம். கரெக்டாக பேட்டரி ஆஃப் ஆகிடுச்சு. இது மாதிரி கிளைமேட்டில் ஒரு இளையராஜா சாங் ஒன்று போட்டுட்டு ரொம்ப ஸ்மூத்தாக நம்ம ரொம்ப மெல்லமாக இந்த என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அன்றைக்கி அந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொல்லிமலையுடைய மேலே ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படின்னா ஒரு மண் புழு ஒரு ஒரு பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு இருக்குன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் இருக்கும். அந்த ஆங்கிள் எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு அந்த ஏரோப்ளேனில் கேமரா வச்சுப்பாங்கல்ல, அது மாதிரிலாம் எங்களுக்கு இல்லை. ஸோ ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமரா தான் இருந்துச்சு. அந்த ஒரு கேமராவில் தான் இந்த வீடியோ ஃபுட் எடுத்தது. இதுவே எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. நாங்கள் எடுத்தது நல்லா இல்லை அப்படின்னு எனக்கே தெரியும். இருந்தாலும் இது உங்களுக்கு காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தோம். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ரொம்ப நேரமாக அண்ணன் இந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தார். எதனாலன்னா நம்ம முன்னாடி போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சிந்தனையோடய போயிட்டு இருந்தார். ஒரு வழியாக ஒரு ஆட்டோக்காரர் அந்த வண்டியை நிப்பாட்டி நம்மளை முன்னாடி போக வச்சிட்டாரு. இங்கே ஒவ்வொரு டர்னிங்க்குமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹார்ன் அடிக்கிறாங்க. அதாவது மேலே வர வண்டிக்கு டர்னிங் பாயிண்ட்டுக்கு ஹார்ன் அடிக்கிறாங்க. நம்ம திரும்புறப்போ இங்கே தான் வராங்களா அப்படின்னு ஒரு இதாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரியே இருக்குது. இந்த டர்னிங் வந்துட்டாங்கட்டு அப்படின்ட்டு. அப்புறமா அந்த டர்னிங் வளைஞ்சிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வேற ஒரு டர்னிங்கில் ஹார்ன் சவுண்டு கேட்குது. புதுசாக நம்மளை மாதிரி ஒரு ஆட்கள் நம்ம கொல்லிமலைக்கு பயணம் போகிறோம் அப்படின்னா அது ரொம்பவே ஜாக்கிரதையாக போக வேண்டிய ஒரு பயணம். ஏன்னா எட்ஜஸ் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது அந்த மலையில். ரோட்டோரமாக பார்த்திங்கன்னா அந்த எட்ஜு தான் நம்மளுடைய நேரம் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம ஸ்லிப் ஆகிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அதுவும் இல்லாமல் கார்கள் பார்த்திங்கன்னா அதிவேகத்தில் அப்படியே போயிட்டுருக்கு, சருன்னு போயிட்டுருக்கு. லாரிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஓட்டி ப்ராக்டிஸ், அதனால் அங்கே ரொம்ப வேகமாக போகிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம போக முடியல. ஏன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன் ஏறது நம்ம ஃபஸ்ட் டைம் இல்லை, ரீசெண்டாக ஏறினது இல்லை. அவ்வளோ சீக்கிரம் நம்ம டக்குன்னு சொல்லணும்னா அந்த ஸ்பீடு நம்மளால் பிக்கப் பண்ண முடியல. போகிறப்பயே பார்த்திங்கன்னா அந்த நிறைய வீடுகள் ரொம்ப டேமேஜான வீடுகள்லாம் இருந்துச்சு. அது எதுக்கு என்ன ஏதுன்னு நாங்கள் தெரியல. நான் நிறைய பேரை கேட்கலான்னு தான் முயற்சி பண்ணணும். பட் ஆனால் யாருமே எங்களுக்கு சரியான ஆன்சர் பண்ணலை. நீங்கள் இன்னும் கொல்லிமலைக்கு நீங்கள் வந்தது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க.
கொல்லிமலைக்கு ரூட் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூட உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மேப் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். அந்த மேப் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்து வாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. அதாவது நம்ம குளிக்கிறதுக்காகட்டும், இல்லை நம்ம சுற்றி பார்க்கறதுக்காகட்டும், இல்லை ஆக்டிங் டிரைவர் ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் இருக்குது. உங்களுக்கு அந்த சௌகரியத்தை ஏற்படுத்தி தர்றது எங்களுடைய பொறுப்பு. நீங்கள் உங்களுக்கு வேணும், எங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு சுற்றி பார்க்க ஆள் வேணும், சுற்றி காட்டுறதுக்கு ஆள் வேணும், இந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன ஃபேமஸ் தெரிஞ்சுக்க ஆள் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு அந்த பர்சனை நாங்கள் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் தாராளமாக. எல்லாருமே இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் வரும்போது ஒரு என்ஜாய்மெண்ட்டை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வருவீங்க, அது உண்மை தான். பட் ஆனால் ஒரு கண்டிஷனோடு வாங்க. தயவு செஞ்சு ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டாதீங்க, அது உங்கள் சேஃப்டியே கிடையாது. எதிர்பாராத விதமான விபத்துகள் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏன்னா இது கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு சொல்லும்போதே அந்த பேர்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இப்போ 34வது பெண்டு. அந்த 34வது பெண்டில் அந்த பஸ் வருது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வண்டி விட்டுருப்பாரு. ஜஸ்ட்டு மிஸ் ஆகி வந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்த்தீங்களா இடிச்சிருக்கு நேரம். இப்போ பஸ் நம்ம வந்து கிராஸ் ஆகுது, அந்த பஸ் வந்து அந்த பெண்டை நம்ம எப்படி கிராஸ் ஆகுது அப்படிங்கிற வீடியோ நம்ம உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெண்டு கிராஸ் பண்ணுறதே ஒரு வீடியோ எடுத்து நிறைய இதில் போட்டிருப்பாங்க. பரவாயில்ல, இதுலேயே நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த பெண்டில் பார்த்தீங்கன்னா சடனாக வண்டி திரும்ப முடியாது, பஸ்ஸு லாரினால சடனாக திரும்ப முடியாது. அது ஃப்ரண்ட்டில் போயிட்டு மறுபடியும் பேக்கில் வந்து மறுபடியும் ஃப்ரண்ட்டில் போகணும். அது மாதிரியான ஒரு பெண்டு தான் 34th பெண்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஏரியா. அது இல்லாமல் அந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல் நாமக்கலே தெரிகிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு லாரி கூட வந்துச்சு. இந்த லாரி வருது, அந்த லாரி நம்ம ஷூட் பண்ணலாமே அப்படின்னு நினச்சோம். ஆனால் இதுவே ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஷூட் பண்ணினேன். பட் ஆனால் இந்த வீடியோவில் நான் கொடுக்கல, ரொம்ப டைம் எடுத்துக்கிறது. அதனால நான் அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் நான் கொடுக்கல. நீங்கள் அந்த டர்னிங் நாங்கள் எங்கள் இடித்த பஸ்ஸை நான் ஷூட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மேலே ஏறி நின்று அந்த பஸ்ஸை நான் ஷூட் பண்ணேன். அந்த பஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. ரொம்ப ஆங்கிள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப கிளைமேட் நல்லா இருந்துச்சு, இடம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு இடம் தான். அதே மாதிரி அங்கே இருக்கிற மக்கள்லாம் தமிழ் வளங்களை எப்படி நம்ம பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். பாரம்பரிய உணவுகளை நம்ம நினச்சி கூட பார்க்குறதில்ல. ஆனால் அவங்க அதெல்லாம் விளைவிச்சு ஒரு விற்பனைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த விற்பனை கொண்டு வரும்போது அது மலிவான விலைக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. 5 விலங்குகளை தொலைச்ச அன்பு, அதாவது ஒரு மன்னர் வந்துட்டு தன்னுடைய 5 விலங்குகளையும் ஒரே அன்பில் வந்து வீழ்த்தினார். அதனுடைய ஓவியம் தான் இப்போ நீங்கள் பார்த்தது. நம்ம பயணம் வந்துட்டு இதே தொடங்குது. இதை முடிச்சுட்டு 34வது பெண்டு தான் இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். இன்னும் 35, 36ன்னு சொல்லிட்டு 70 பெண்டு வரைக்கும் நம்ம போகணும். போகும்போதே பார்த்திங்கன்னா வெளியே நான் எடுத்திருப்பேன் வீடியோ, அதாவது ரோடு மட்டும் எடுத்துருக்க மாட்டேன், சைடு வியூ நான் எடுத்திருப்பேன். அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய தமிழகம் சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட டிரைவர் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துருச்சு. எதனாலன்னா, என்னடா இன்னமும் அந்த மலை ஏறுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அதனால தான் வண்டி இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், உண்மையுமே சொல்லப்போனால் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓட்டினார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாலம் ஒர்க் நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாரு. சமீபத்தில் கொஞ்சம் நாளாக மழை பெய்யாமல் இருந்ததுனால ஒரு இடத்துல கொஞ்சம் மழை பெஞ்சுது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பாலம் வந்து கொஞ்சம் சரிஞ்சிருச்சு.
சரிஞ்ச இடத்துல வந்துட்டு கொஞ்சம் வேலை பணிகள்லாம் பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. மலைக்கு நீங்கள் பைக்கில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாரி கிராஸ் பண்ணுறப்போ அந்த டிரைவர் அண்ணனும் கை காட்டினார். ரொம்ப ஒரு நல்லா இருந்தது இந்த மூமெண்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சகஜமாயிடும். இந்த கொல்லிமலையை சுற்றி வர்றது அப்படிங்கிறது அவங்களுக்கெல்லாம் சகஜமாயிடும். எதனாலன்னா அவங்க இதே ரூட்லேயே வந்து பயணிச்சுட்டு இருக்காங்கனால ரொம்பவே சகஜமாக இருக்கும். இந்த இடத்துல இப்போ இந்த டர்னிங்கில் இப்படி தான் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் ரொம்ப காஞ்சி போய் இருந்துச்சு. சில இடங்களில் மட்டும் அதை எதனாலன்னு பார்த்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் பாறை மட்டும்தான் இருந்துச்சு. மண் வந்துட்டு அந்த இடத்துல அதிகமாக இல்லை. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து ரொம்ப காஞ்சி போன நிலைமையில தான் அந்த மரம் செடிகள் கொடிகள்லாம் இருந்துச்சு. நீங்கள் கொல்லிமலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கொல்லிமலையில் நீங்கள் எதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட்டீங்க? அதாவது கொல்லிமலையில் இப்படி ஒன்று இருக்குதா, எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னா அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலுக்கு இந்த மலைகள் ஏறினதுக்கப்புறம் சோளக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இந்த சோளக்காட்டில் தான் நம்ம வந்துட்டு சாப்பிட்டோம். அந்த சாப்பிட்ற வீடியோலாம் எடுக்க முடியல, பிகாஸ் பேட்ரி இல்லாதனால அந்த வீடியோலாம் நம்ம எடுக்க முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு இன்னொரு தடவை போனோம் அப்படின்னா கூட நான் உங்களுக்கு எடுத்து தரேன் கண்டிப்பாக. ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே ஒரு ஹோட்டல் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வரும்போது பார்த்திங்கன்னா மழை செம மழை பெஞ்சுது. ஆக்சுவலாக இப்போது நாங்கள் போனதுக்கு பார்த்திங்கன்னா மழை இல்லை, சரி இந்த டைமில் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். பட் நான் அங்கே போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா செம மழை, எங்களால் கீழே இறங்கவே முடியல. நான் இறங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 8:20 அந்த ரேஞ்சில் ஆயிடுச்சு. இதுதான் நாச்சியம்மன் கோவில். நம்ம கொல்லிமலைக்கு போகிற பெண்டிலேயே நாச்சியம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்துட்டு சில பேர் புது வண்டி எடுத்தாங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு போவாங்க. ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு டர்னிங்கும் நம்ம வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா ரொம்ப பயமாக போச்சு. ஏன்னா எதிர்ப்பில் வரவங்க பார்க்காம வந்துடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம்தான். அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வண்டி ஓட்டணும். கீழே பார்த்திங்கன்னா மழை அந்தளவுக்கு பெய்யலை. ஆனால் மேலே வந்திருக்கப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. அதனால் ரோடுகள் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு சில இடங்களில். அதுலேருந்தே தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நைட்டு இறங்குறப்பையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பனி காற்று மழை பெய்கிறப்பையும் அப்படியே பனி அப்படியே தெரியுது. நம்ம லைட்டில் அந்த வண்டியை ட்ராவல் பண்ணும்போது அந்த லைட்டில் வந்து தெரியுது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் கூட எதிர்பார்க்கல எந்த அளவுக்கு பனி இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக வந்துட்டு 70க்கு 70 பெண்ட் வந்துட்டு வந்தாச்சு. இந்த 70க்கு 70 பெண்ட் வந்து சாதனையாக முடிச்சாச்சு. மேலே போயிட்டு இப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கலாம் தான் பார்த்தேன். நான் இன்னும் சொன்ன மாதிரியே அதுக்கான சார்ஜ் இல்லை. ஸோ அதனால் கேமராவில் சார்ஜ் இல்லை. ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக இன்னொரு நாள் போனப்போ நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். எடுத்தேன். மேலே வந்துட்டு கோயிலில் போய் எடுத்தோம். வீடியோ வந்து இதுலேயே அட்டாச் பண்ண முடியாது. ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் பக்கமாக வந்துடுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் வந்துட்டு அட்டாச் பண்ண முடியாது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ நான் இதோட லிங்க்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே கார்ட்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ராகி, இந்த சோளம், கம்பு, இது மாதிரி இயற்கை விவசாயத்தில் இயற்கையான உரங்கள் போட்டு வளர்க்கப்பட்ட ஒரு தானிய வகைகள் வந்து இங்கே நிறையவே இருக்குது. அந்த வகைகளில் நிறைய வகைகள் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்ல முடியாது இந்த வீடியோவில். அதுக்கான வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். அதனுடைய லிங்க்கும் நான் இந்த வீடியோக்கு அப்புறம் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் போய் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஐ திங்க் அடுத்த வீடியோ அதில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இப்போ டைம் இல்லை இந்த வீடியோவில் நம்ம போகிற அளவுக்கு. ஏன்னா இந்த வீடியோவே நான் சொன்ன மாதிரி 20 நிமிஷம் வந்துருச்சு. உங்களுடைய கேள்விகள் மற்றும் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா தாராளமாக ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணுங்கள்.